போகிறேன். எனக்கு சுத்தமாவே சிக்கன் சமைக்க தெரியாது. குக்கு வித் கோமாளியில் இருக்க சிவாங்கியோட நான் ரொம்ப மோசம். சிக்கன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது என்னது? அது என்னது? பட்டை, கருவேப்பிலை, சிக்கன் மசால், தக்காளி, வெங்காயம். அது அடிக்கடி எப்பவுமே கட் பண்றது தான். ஓகேவா? ஓகே. இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு என்ன சிக்கன் இதுல எப்படி செய்ய முடியும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? இல்லையே. தக்காளி வந்து அடிக்கடி கட் பண்ணியிருக்கா, அதனால தெரியும். எனக்கு வந்து தக்காளி நான் எப்பயுமே அம்மாவுக்கு வெட்டி கொடுப்பேன். அதனால தக்காளி வெங்காயம் எல்லாம் வெட்ட கட் பண்ண தெரியும். ஆனால் இதுக்கு தான் சமைச்சதே இல்லையே. நைட்டு சாப்பாடுக்குள்ள வெட்டி முடிச்சுட்டு வெங்காயம். ஓகே. பட்டை கிராம்புலாம் போட சொன்னீங்க. பட்டை கிராம்பெல்லாம் இல்ல, பட்டை கிராம்பு சோம்பு அது என்னென்ன இருக்கு அதுல. என்ன சூடாச்சா பாக்கணும். எப்படி பார்க்காது? அடுப்பத்தை வச்சியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈரச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிய காரணத்தினால் பயங்கரமாக படபடவென்று வெடித்து கொண்டு இருக்கிறது. ஓகே. பட்டை கிராம்பு சோம்புலாம் போடலாமா? போட்டுடலாம் போடுங்க. பயமா இருக்குது. போடுங்க ஒன்றும் ஆகாது. ஐயோ நொர வருது. கொஞ்சம் கடலை எண்ணெயா ஊத்துனா அது அப்படிதான் நொர வரும். கரண்டி எங்க கிண்டணும். இப்ப கரண்டி தான். இப்ப என்ன பண்ணணும்? இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். கரெக்டா ஞாபகம் வச்சிருக்காளே. போடு. இல்ல போதுமா? போடுமா, எல்லாத்தையுமே போடணும். எல்லாத்தையுமே வா. நாகப்பாம்போட ஓவாசி இது. ஏதாவது ஆனா சொல்றேன். இதெல்லாம் ரொம்ப ஒரே எடுத்து போடு. அடுப்பை சிம்மில் வைக்க வேண்டும். சிறிது தீகின்ற காரணத்தினால் என்னங்க பண்றது? வீடியோ முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சிக்கனை நான் தான் சாப்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. கையை மாத்தி வேற கிண்டுறாங்களாமா. கை வலிக்குது. இஞ்சி பூண்டு நல்லா ஓவரா வெந்துடுச்சு. வெங்காயம் அப்படியே பச்சையாவே இருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. பச்சையா கேக்குது, வெள்ளையா தான் இருக்குது. கரெக்ட். வெங்காயம் எப்படி பச்சை கலர்ல இருக்கும். ஓகே, அடுத்து என்ன பண்ணணும்? நான் சொன்னது கரெக்டா போடணும். இந்த மசாலா தூள் தான் சிக்கன் மசாலா. சிக்கனை போட்டதான் சிக்கன் மசாலா போடணும். அப்ப கருவேப்பிலை போடணுமா? கருவேப்பிலை வேற போடலையா? போடணுமா? சரி போடுங்க. போடுறது 1 மணி நேரம் கழிச்சு போதும். அது கருவேப்பிலை குழம்பு இல்ல, சிக்கன் குழம்பு. நீங்க சொல்லவே இல்லை. ஒரு கொத்தை எடுத்து வச்சா கொத்து முழுசா அப்படியே போட்டுருவாங்க. அடுப்பு சில நேரமாக சிம்மில் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். அங்க என்ன நீங்க கிண்டினாலும் ஒன்றும் வேலை செய்யாது. அடுப்பில் ஹை ஃப்ளேமில் வைத்துள்ள காரணத்தினால் கொஞ்சம் தீகிறது என்று நினைக்கிறேன். என்ன அவர் போடு சவுண்ட் முடியும் கொஞ்சம் ஜாஸ்தி விடும். திங்கும்போது மட்டும் நல்லா டேஸ்டியா இருக்குது. ஆனா எடுக்கும் போது வலுவலுன்னு இருக்குது. கரெக்டு தானே? லைட்டாக அடிப்பிடித்து வாடை வருகிறது. ஆமா. உரைக்கிற மாதிரி ஏதாவது உப்பு நான் கல்லுப்பே போடுவேன். உப்பு தேவையான அளவு. ஓகே, போடுங்க. கரண்டி மேலாம் போடக்கூடாது. அப்படி கரண்டி உப்பு தனியாக தான் போடணும். சாரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக ரெடி ஆகி கொண்டு இருக்கிறது. டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்து அடுப்பில் சிக்கன் ரெடி ஆகும்போதே சோறு வச்சு விட்டா சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால
ஒரு டம்ளர் சாப்பாடும் வச்சாச்சு. இன்னைக்கு ஃபுட்டு யாரோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுஷ்யா ஸ்பெஷல். எஸ், மை ஸ்பெஷல். அந்த மூஞ்சி தெரியல, கண்ணு மட்டும் தான் தெரிஞ்சு, க்ளோஸ் அப்லாம் வராது. சிக்கன் வெந்துருச்சான்னு கிண்டி விடணும், அப்படியே விட்டுட்டு போயிட்டா. என்ன ஒரு பரபரப்பான சமையல், பார்க்கும்போதே எவ்வளோ ஜாலியாக இருக்குது. இந்த ரியாக்ஷன் எல்லாம் கவர் பண்ண முடியல. சிக்கன் மசாலா போடலாமா? போதுமா? ஐயோ கை வலிக்குதுமா. ஓகே, சிக்கன் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கை வலிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா சிக்கன் வெந்திருக்கும். கொஞ்சமாக தக்காளி சேர்த்து 2 தக்காளி சேர்த்துட்டு சிக்கன் மசாலா ஆட் பண்ணோம் அப்படின்னா ரெடி ஆகிடும். 2 தக்காளி சொன்னீங்கல்ல, நான் 2 போட்டாலும் 2 பீஸ் போட்டுட்டு அது உனக்கு மட்டும், மீதி இருக்கிறதெல்லாம் இது எடுத்து போட்டு கட்டிங் போர்டோட அப்படியே போடும். தக்காளியெல்லாம் அப்படி கையில் எடுத்து போடக்கூடாது. தக்காளியை சேர்த்தாச்சு. ஐயோ கொத கொத கொதன்னு சவுண்ட் வருது. லாஸ்ட்டாக இருக்கிறது சிக்கன் மசாலா தான், இதை தான் சேர்க்கணும். போதுமே இவ்வளோ? அவ்வளோன்னே எனக்கு எப்படி தெரியுது, கேமராவில் ஒன்றுமே தெரியலையே. ஐயோ கீழே போட்டுது. சரி போடுங்க போடுங்க. கரண்டி மேலே போடக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். பூரி அப்படின்னா கரண்டி தான் மசாலா இருக்கும், கரண்டி வேக வச்சு தான் அப்புறம் சாப்பிடணும். ஓகே, எல்லாத்தையும் போட்டுட்டா? சரி போடுங்க, உங்கள் விருப்பப்படி, உங்கள் ஆசைப்படி. சிக்கனின் கெதி என்னவோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா நல்லா கிண்டி ஒரு வழிக்கு கொண்டு வந்து சிக்கன் பார்த்தா சூப்பராக இருக்க மாட்டேங்குது. ஆனால் இன்னும் உப்பு தான் பார்க்கல. பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்கு, ஆனால் உப்பு தான் உரைக்குதான்னு தெரியல. சூடாக இருக்கு. யார் பார்க்கணும்? நீங்கள் தான். கொண்டாமா டேஸ்ட் பார்த்துட்டா தரேன். வாவ், செம்மையா இருக்கு. நிஜமாவா? செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. தேங்க்யூ மம்மி, தேங்க்யூ. சிக்கன் பார்க்கும்போதே தெரியுதுல்ல, கொஞ்சமா ஃப்ரிட்ஜில் மல்லியில் இருக்கும், அப்படியே எடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக உப்பு கம்மியாக இருக்கு, அது நானே போட்டுறேன். ஏன்னா சாப்பாடுலாம் வச்சு சிக்கனுக்காக ஈகர்லி வெயிட்டிங். எவ்வளோ போடணும்? வாவ், சிக்கன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மல்லி செடியை வந்து அப்படியே போட சொல்லலை, மல்லி இலையை போட சொன்னேன். ஓகேவா? ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக சிக்கன் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கவே பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்கு. நான் வச்ச சிக்கன் அப்படிதான் இருக்கும். ஓகே, அனுஷ்யா வச்ச சிக்கன்னா அப்படிதான் இருக்கும் போல. ஓகேவா? சோறு அந்த பக்கம் விசில் வந்துச்சுன்னா ரெடி ஆயிரும். அப்படியே எடுத்து வச்சு சும்மா பெரட்டி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். தம்ப்நெயிலுக்கு பயங்கரமா போஸ் கொடுத்தா, விசில் வந்துருச்சு. அனுஷ்யா அட ஒரு நிமிஷம் இருமா, அதுவா வரட்டும், நீயாவது நில்லு. சரி அது சிம்ல வச்சிரு ஒரு நிமிஷம், நம்ம ஃபேன் காத்துல போய் டயர்டாகாம உட்காந்துக்கலாம். ஓகேவா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சிக்கன் பார்த்தீங்கன்னா பயங்கர கலர்ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சாப்பிட்டோம், செம்ம டேஸ்டியாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம திவ்யாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஓகே, டாடா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.